Hello everyone. In this video, we are going to learn the sounds of CH, TH, WH, SH. Come, let's learn them one by one. C, C H, H H, H H, H as in as in watch. watch. T, T H, H it, it it, as in tooth. tooth. W, W H, H U, U U, as in wheel. V S, S H, H ish, ish ish, as in sheep. sheep. C, C H, H H, it as in church. church. இங்க பாத்தீங்கன்னா சிஹெச்சுக்கு முன்னாடி கோடு இருக்கு. அப்படின்னா வார்த்தைகள் வந்து நம்ம எழுதும்போது சிஹெச் வந்து கடைசியில் வரும். அதே போல தான் வார்த்தைகள் நம்ம எழுதும் பொழுது இத்து சவுண்டு வந்து வார்த்தையோட எண்டில் இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா யூ அப்படிங்கிற சவுண்டு வார்த்தையோட தொடக்கத்தில் இருக்கு. இங்கே இஷ் அப்படிங்கிற சவுண்டு வார்த்தையோட தொடக்கத்தில் இருக்கு. அதே போல் இச் அப்படிங்கிற சவுண்டு வார்த்தையோட தொடக்கத்தில் இருக்கு. அதனால தான் இந்த கோடு போட்டு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிச்சிருக்கிறோம். இங்கே இச் அப்படிங்கிற சவுண்டு வார்த்தையோட எண்டில் இருக்குது. இங்கே இச்சுங்கிற சவுண்டு வார்த்தையோட தொடக்கத்தில் இருக்குது. இப்போ நம்ம இந்த வார்த்தைகளை ரெண்டாக பிரித்து சவுண்டு வச்சு படிக்கலாம். W A T what CH itch watch. T O two T H it tooth. W H U E L eel wheel. S H ish E P eep sheep. C H itch U R C H urch church. C H itch watch. T H it tooth. W H U wheel. S H ish sheep. C H itch church. இப்போ லைட்டாக டியூன் போட்டு சொல்லலாம். CH itch itch as in watch. TH it it as in tooth. WH U as in wheel. SH ish ish as in sheep. CH itch itch as in church. நம்ம சவுண்டு மட்டும் சொல்லலாம். CH itch TH it WH U SH ish CH itch. Thank you and all the very best for a happy learning.